Hi, everybody says do what you love. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. முன்னாடியெல்லாம் ஐ லவ் டு கெட் அப் ஒன்லி அட் 7:30. லைக் ஐ லவ் டு ஸ்லீப் ஃபார் லாங் டைம். டஸ் திஸ் கிவ் யூ ஹாப்பினஸ் அப்படின்னா? எஸ், ஷுவர்லி இட் கிவ்ஸ் அஸ் ஹாப்பினஸ். பட் இந்த ஹாப்பினஸ் எல்லாம் மொமெண்ட்ரி ஹாப்பினஸ் தான். லைக் ஆல் திஸ் இஸ் ஷார்ட் லிவ்ட். So it's not good in the long run. If you ask whether it's good, it's not good in the long run. What is good in the long run? We have to get up at 5 o'clock. 5 o'clock எழுந்திரிச்சு தான் பாருங்களேன், யூ கெட் ஹோல் ஹாஃப் அ டே எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி இருக்கும். சிமிலர்லி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் பிளான்ஸ் வைக்கிறோன்னு வைங்க. ஸோ பிளான்ஸ் வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் இருக்கிறது, இஸ் இட் கரெக்ட் ஆர் நாட்? இட்ஸ் நாட் கரெக்ட். நம்ம சைல்டுக்கு, நம்ம சில்ட்ரனுக்கு நம்ம ஃபுட் கொடுக்காம இருப்போமா? இல்லை இல்லையா? ஸோ வி வில் கிவ் ஃபுட் ஃபார் த சில்ட்ரன். ஸோ அது மாதிரி தான் நம்ம ஒரு பிளான்ட்டை வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் இருக்கக்கூடாது. ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் நம்ம என்ன செய்கிறதா இருந்தாலும் அது கரெக்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காருன்னு வைங்க. அவர் எனக்கு ஸ்வீட்டு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு 1/2 கிலோ ஸ்வீட்டை வச்சு சாப்பிட்டாருன்னு வைங்க, அவ்வளோதான், சுகர் எகிரிடும். ஸோ அவருக்கு பிடிக்குங்கிறதுக்காக அது செய்யக்கூடாது. ஏன்னா whatever we do, we must do it in accordance with nature. நமக்கு பிடிக்கும், ஸோ நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. We must do what is right. Okay, thank you.